ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு தி ட்ரெண்டிங் தமிழ் கோபி. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா, ஒரு 2-3 நாளா செலிப்ரேஷன். இந்த பக்கம் மாநாடு அப்படின்னு இருக்கு, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மலையோடு அப்படின்னு இருக்கு. என்னடா மாநாடு மலையோடு அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. 2-3 நாளா வந்து மழை ரொம்ப அதிகமா பெஞ்சிட்டு இருக்கு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நான் உங்கள்கிட்ட அதை பத்தி சொல்றேன். இந்த வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு வச்சிருக்கேன், அந்த வீடியோ பாருங்க, அதுக்கப்புறம் பேசலாம். சென்னையில தண்ணியில மிதக்கணும், பிறந்தா தமிழனாக பொறுக்கணும், சென்னையில காரு ஓட்டி மகிழணும், ஆங்காக்குல வாழற மாதிரி மகிழணும். இதுதான் வைகையாறு, இதுதான் காவேரியாறு, இதுதான் தாமிரபரணி, பாலாறு, தேனாறு, கொள்ளிடாறு, அனைத்து நதிகளும் வான் மலை என கொட்டுகிறான். உடந்தா தமிழனாக பொறக்கணும். இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாத்திருப்பீங்க. வேற லெவல்ல காமெடியா இருக்குங்க. காமெடின்னு சொல்லக்கூடாது, அவங்க வீட்டுல என்ன நடந்திருக்கோ அதை தான் நம்மளுடைய மஞ்சள் அலிகான் வந்து அந்த வீடியோ மூலியமா போட்டிருக்காரு. அவரே சொல்றாரு அந்த வீடியோல, பிறந்தா தமிழ்நாட்டுல பிறக்கணும், சென்னையில காரோட மிதக்கணும் அப்படி இப்படிங்கிறாரு. அவர் சொல்ற மாதிரி அவர் நிறைய வந்து ஒவ்வொரு அணையும் சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி காவேரி, அப்புறம் தாமிரபரணி, பாலாறு, வைகை அப்படி இப்படின்னு எல்லா அணையுமே சொல்லியிருந்தாரு. எல்லா அணையும் அந்த மாதிரி வெள்ளத்துலதான் மிதந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை அவர் வந்து அந்த ஒரு பாட்டோட ஒரு ஜாலியா அப்படியே போட்ல அப்படியே போயிட்டு அவங்க வீட்டுக்கு முன்னாடி உள்ள சூழ்நிலையை தான் அந்த வீடியோல வந்து போட்டிருக்காரு. அந்த வீடியோ பார்த்தோன்னே நம்மளே ஒரு கிரேசியா ஒரு சிரிப்பாயிருச்சு. சரி, அது கிரேசியெல்லாம் இருக்கட்டும். நம்ம வந்து என்னன்னா, இது சென்னையில மட்டும் நடக்கல, தமிழ்நாடு முழுக்கவே வந்து ஒரு சரியான ஒரு கனமழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, அதெல்லாம் பேட்டும்பா. நானும் காலையில இருந்து வந்து ஒரு நியூஸ் பாத்துக்கிட்டே இருக்கேங்க. எல்லா நியூஸும் பாக்குறேன். பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஹலோ பூங்குழலி எங்க இருக்கீங்க, மழை வந்து அங்க எப்படி பேஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா அவங்க ஹலோ மீண்டும் இங்கு கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கனமழை பெய்தனால மறுபடியும் அந்த ஒரு மீண்டும் ஒரு வெள்ளம் வர வாய்ப்பு இருக்கு. இது 2005 விட ஒரு அதிகமான மழையா இருக்குமோ அப்படின்னு நம்ம நம்பலாம். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு டிவி சேனலும் அவங்க வந்து பிரஸுக்கு வந்து நியூஸ் கிடைக்காத மாதிரி எல்லா பக்கமும் வெள்ளம் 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 உண்மைதான், வெள்ளம் தான் போயிட்டு இருக்கு எல்லா பக்கமும். அதை வந்து அவங்க சொன்னாங்க. நானும் காலில இருந்து பார்த்ததுக்குள்ள தமிழ்நாடுல மொத்தமா சொல்றத விட சென்னையை தான் ஓயாம வெள்ளத்தில் மிதக்கிறது நம்மளுடைய தலைநகரம் அப்படிங்கறத மறுபடியும் போட்டாங்க. சரி, ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும்பா. என்னதான் அப்படி மழை பெய்யுது அப்படின்னு தானே கேக்குறீங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சென்னையில இது வரைக்கும் 200 ஆண்டுகள் வந்து பெய்யாத ஒரு மழை வந்து ஒரு பேய் மழை வந்து இது வரைக்கும் 4 வாட்டி தான் பெஞ்சிருக்கு. அதுல இந்த வருஷம் இன்னும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா 107 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 107 சென்டிமீட்டர்னா 1000 மில்லிமீட்டர். இவ்வளவு பெரிய ஒரு மழை வந்து இது வரைக்கும் பெஞ்சதே இல்லை. ஒரு 200 ஆண்டுகளுக்கு அப்புறம் மறுபடியும் பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு பெரிய மழை பெஞ்சிருக்கு. அதுக்குள்ளேயும் நம்ம எல்லா நியூஸும் போட்டுன்னு அந்த மழை வெள்ளம் மிதந்துகிட்டு இருக்கு, அங்க தண்ணி மிதக்குதுன்னு சொன்னா மழை வந்து ஓரளவுக்கு லிமிட்டா பெய்யணும். லிமிட்டா பெஞ்சாதானே நம்ம வந்து அந்த தண்ணியை ஈஸியா வந்து அகற்ற முடியும். அங்க வந்து அளவுக்கு அதிகமா வந்து மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம எப்படி அதை அகற்ற முடியும்? அந்த மாதிரி ஒரு மழை வந்து வெள்ளமா தமிழ்நாடு மட்டும் சந்திச்சுக்கிட்டு இருக்கல, நம்ம சென்னை தலைநகரம் வந்து மிகப்பெரிய ஒரு லெவல்ல தவிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அதுல மஞ்சள் அலிகான் வீடியோவே நீங்க பாத்திருப்பீங்க. அவரே வந்து அவர் வீட்டுல உள்ள எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டத்தை வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இங்க மட்டும் இல்லைங்க, பக்கத்துல நம்ம ஊருக்கு அந்த தூத்துக்குடி 2-3 நாளா நான் பார்த்தேன். அதுல ஒரு 30 சென்டிமீட்டருக்கு மேல மழை அதிகமா பெஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. எல்லா அணையுமே அவர் வீடியோல சொன்ன மாதிரியே எல்லா அணையுமே ஓரளவுக்கு லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த லெவலுக்கு ஒரு பேய் மழை வந்து நமக்கு பெஞ்சிட்டு இருக்கு. சரி, மழையெல்லாம் பெய்யட்டும். ஒரு பக்கம் மழை பெய்யுது, இந்த பக்கம் கிட்ட எல்லாரும் வந்து படத்துக்கு போயிருந்தோம். படம் ஒரு பக்கம் நல்லா ஓடுனுச்சு. அதோட மழையோட மாநாடு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மழையும் சரியான மழை. அவரே அழுதாரு. அந்த அழுறதை பார்த்துட்டு எல்லாம் கிட்ட ஒருத்தவங்க எங்க ஆள் அழுதோட எங்கிட்ட ஒரு பக்கம் மழை வெளுத்து வாங்கி அழுதுகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. சரி, இவ்வளவு பெரிய ஒரு மழை பெய்யுது, இதுக்கெல்லாம் என்னதான்ப்பா முடிவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மழை வந்து இப்ப முடிகிற மழை இல்லைங்க. இது வந்து இப்படியே இன்னும் ஒரு 1 மந்த் வந்து தொடரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. டிசம்பர் மந்த்தே இன்னும் பிறக்கல. எப்பவுமே நம்மளுக்கு டிசம்பர் மந்த் நீங்க உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியதில்லை. டிசம்பர் மந்த் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு ஆகாத ஒரு மந்த் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த ஒரு மாசமே நம்மளுக்கு ஒரு சாபமான ஒரு மாசம். ஏதாவது ஒண்ணு நடக்கும். இந்த வருடம் என்ன நடக்கும்ங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். கண்டிப்பா எப்படி மழை பெய்யும், எப்படி இந்த வருஷம் புயல் வருமா இல்ல வெள்ளம் வருமா அப்படிங்கிறது, ஏற்கனவே வெள்ளத்தெல்லாம் இருக்கும், மறுபடியும் ஏதாவது ஒன்று வருமா அப்படிங்கிறத வந்து நம்ம அப்பதான் முடிவு பண்ணலாம். டிசம்பர் மாசம் வந்தாதான். சரி, ஓகே, எல்லாம் கூல்.
அப்படியே ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சோம்னா மக்கள் இங்கிட்டு ஒரு மக்கள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய மாணவர்கள் மக்கள் வந்து தவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க வாழ்க்கையில. இந்த மாதிரி வெள்ளம் இது பண்ணுது, வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருது அப்படிங்கறத சென்னையில் உள்ள மக்கள் தண்ணியில இது வரைக்கும் அவ்வளவு மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கறத வருத்தத்தோட வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மாணவர்கள் அப்பா எனக்கு இன்னைக்கு லீவ் விட்டுருக்கீங்களா, அந்த நியூஸ் சேனல்ல போயிட்டு இந்த மாவட்டம் வந்துருச்சு அந்த மாவட்டம் வந்துருச்சு அப்படி இப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த 2 வருஷம் லீவ் விட்டதெல்லாம் மேட்ரே இல்ல போல இருக்கு, இன்னும் எங்களுக்கு லீவ் வேணும் அப்படிங்கிறது தான் அவங்களும் வந்து ஒரு குறிக்கோளாவே ஜாலியா இருக்கிறாங்க. சரி அதெல்லாம் ஓகே, லீவ் வந்துடும், நீங்க கவலைப்பட வேணாம். அப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா லீவே போயிட்டு இருக்கு. இங்கிட்ட ஒரு பக்கம் மாணவர்கள் போராட்டம் அப்படின்னாங்க, ஒரே வழியா ஆப் வச்ச மாதிரி அப்பா உங்களுக்கு ஆஃப்லைன் தான் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி நெத்தியில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால அப்படியே மழையும் பெய்யட்டும் இப்படி போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு, இந்த மழைக்கு என்ன தீர்வுனா, இந்த மழை வந்து ஓரளவுக்கு லிமிட்டுங்க. இந்த வருடங்கள்ல இவ்வளவு பெரிய வருடங்கள்ல 200 ஆண்டுகள்ல 4 வாட்டி தான் இந்த மாதிரி பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு மழையெல்லாம் நமக்கு பெஞ்சிச்சுன்னா கண்டிப்பா வந்து நம்ம தத்தளிச்சு தான் ஆகணும். ஆனா வந்து அதற்கான வடிகால் வந்து இந்த வருடம் நீங்க 2015 பெஞ்ச மழை மாதிரியே அவ்வளவு பெரிய ஒரு மழை தான் பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த லெவலுக்கு சென்னையில ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளமெல்லாம் வரல. அது மட்டும் இல்லாம இது வந்து எப்படின்னா இப்ப உள்ள காலம் வந்து மாறிடுச்சு. எப்படின்னா ஒரு வெள்ளமா இல்லாம திடீர்னு ஒரு நிமிஷத்துலயோ இல்ல 2 நிமிஷத்துலயோ ஒரு 5 நிமிஷத்துலயோ அவ்வளவு பெரிய ஒரு மழை, திடீர் மழை அப்படிங்கிறது தான் சொல்லலாம். அந்த லெவலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மழை வந்து நம்ம தமிழ்நாட்டில் பெஞ்சிட்டு இருக்கு. எல்லாரும் சேஃபா இருங்க. அங்கங்க வீட்டுல வந்து சென்னையில நிறைய இடத்துல தண்ணி தேங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா நீங்க எல்லாமே சேஃபா இருங்க. வீட்டுல இருந்து வெளியில போறதுக்கும் எங்களுக்கு ஒரு போட் இருந்தா போதும், போட் இருந்தா நாங்க வெளில போயிருவோம், போட்லயே நாங்க போயிருவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. போட்டு கூட இல்ல, அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் எல்லாம் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நம்மளுடைய மழை வந்து கொஞ்சம் ஓயும், நமக்கு வந்துகிட்டு இருப்பாங்க. மறுபடியும் வந்து ஒரு சூரியன் எப்படா வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா வந்து ஒரு மழை குறைவு இருக்கு. இனிமே வந்து டிசம்பர் 1ஆம் தேதிக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மழை பெய்யும் அப்படின்னு சொல்றாங்க. கவலைப்பட வேணாம், மழை வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு வெள்ளம் வந்து மறுபடியும் வரணும்னு இல்ல, கிளைமேட் அதான் சொல்றேன், வெதர் இந்த இதெல்லாம் வந்து நம்ம ரிப்போர்ட் அவங்க அப்ப சொல்லுவாங்க இவ்வளவு மழை பெய்யும் இவ்வளவு கம்மியா பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்துட்டு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியில் இவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா வந்து அந்த மழை வந்து நம்ம மழை பெய்யுது ஓகேங்க, கிளைமேட் இந்த மாதிரி வெதர் இதெல்லாம் வந்து நம்ம யாராலையும் வந்து கணிக்கவே முடியாது. எந்த வருடம் எப்படி மழை பெய்யும்னு தெரியாது. நம்மளுமே ரொம்ப தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதற்கான அது வந்து விளைவு கொடுத்துக்கிட்டு இருக்கு. சரி இதெல்லாம் முடியல, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கறேன், எப்படி உங்களுடைய வீட்டில் இருக்கீங்க, நீங்க உங்களோட சுச்சுவேஷன் என்ன? நான் சென்னைக்கு மட்டும் கேட்கல, மொத்தமா எல்லாத்துக்கும் கேட்கறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சேஃபா இருங்க, சந்தோஷமா இருங்க. பாய் பாய், see you. அடுத்த வீடியோல உங்களை வந்து பாக்குறேன். பாய், see you.